இயற்கை மருந்து பார்த்து கொண்டு இருக்கும் என் தமிழ் மக்களுக்கு இந்த விஜய் கார்த்தியின் ஒரு சூப்பரான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெஞ்சு சளி. இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குங்க. அதாவது இந்த நெஞ்சு சளினால ரொம்பவே நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கான ஒரு சொல்யூஷன் இருக்காதா அப்படின்னு சொல்லி எங்க கிட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அதுவும் நம்மளுடைய நாட்டு மருந்துல இருக்கு. நீங்க இந்த விஷயத்த நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரே ஒரு நாள்ல சரியாயிடும் அப்படின்றத நாங்க இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய இயற்கை மருந்து யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த நெஞ்சு சளியை நம்ம எப்படி சரி பண்றது, இதனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த நெஞ்சு சளியிலிருந்து அப்படியே இருமலா மாறும், இருமல்ல இருந்து அப்படியே காய்ச்சலா மாறும். இதை தாண்டி அந்த நெஞ்சு சளி அப்படின்ற ஒரு விஷயம் உடம்புல பல பிரச்சனைகள் கொடுக்கும். சில பேருக்கு தூக்கம் வராது, சில பேருக்கு சாப்பிட முடியாது. அப்படி சாப்பிட்டா கூட இது என்ன நம்ம ஒரு ஸ்மெல் அப்படின்றத கூட நம்மளால உணர முடியாது. ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, தலைவலிகள் வரும். எவ்வளோ டாக்டர்ஸ் பார்த்துருப்பாங்க. ஒரு வாரம் நம்மளுடைய டேப்லெட் எடுத்தால் கூட சரியாகிறதுக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளுடைய இயற்கை மருந்தில் இப்படி நம்ம ஒரு டிப்ஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரே நாளில் சரியாகும் அப்படின்றத நான் அந்த இடத்துல நான் கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களே கண்டிப்பாக சொல்லுவீங்க, நாங்கள் ட்ரை பண்ணோம், ரொம்பவே நல்லா இருக்கு இந்த ரிசல்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு 1.5 டம்ளருக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அழகான ஒரு பேஷன் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 1.5 டம்ளரில் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணியை ஊற்றி கேஸ் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் கொதிக்கிற வர டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு வெத்தலை, நல்ல ஒரு வெத்தலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, அந்த வெத்தலையில் காம்பு இருக்கும். அந்த காம்பை என்ன பண்ணணும் அப்படின்னா கட் பண்ணி அந்த காம்பை மட்டும் எடுத்துட்டு அந்த வெத்தலையை அழகாக பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கையிலேயே நீங்கள் கட் பண்ணால் கூட ஓகே. கையிலேயே கட் பண்ணிவிட்டு அந்த நம்ம சுடுதண்ணி இருக்கு இல்லையா, அந்த சுடுதண்ணியில் போட்டுருங்க. ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, அந்த இஞ்சியை எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டிலலாம் கண்டிப்பாக இடிக்கிற அம்மிக்கல் மாதிரி ஒரு சின்ன ஒரு இது இருக்கும். அதில் நல்லா இடிச்சிக்கிட்டு அந்த இஞ்சியை எடுத்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் இல்லையா சுடுதண்ணியில், அந்த இஞ்சியையும் போட்டுருங்க. அடுத்ததாக ஒரு 1/2 டீஸ்பூன் ஒரு மிளகு, நல்லா ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்து நம்ம இஞ்சி நம்ம எதில் நசுக்கணுமோ அதே இதில் வச்சு மிளகையும் நல்லா நசுக்கி அந்த சுடுதண்ணியில் போட்டுருங்க. அதுக்கடுத்து ஒரு 1/2 டீஸ்பூன் ஒரு சீரகம், அந்த சீரகத்தையும் எடுத்து மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு கொதிச்சிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி பொடி இருக்கும். அந்த கொத்தமல்லி பொடியை கரெக்டாக ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கொதிக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம ஒரு 1.5 டம்ளரில் தண்ணி ஊற்றிருப்போம். அது ரொம்ப சுண்டாகி கிட்டத்தட்ட அது 1 டம்ளருக்கு இறங்கிடும். அந்த அளவுக்கு அந்த கொத்தமல்லி பொடியில் அவ்வளோ எஃபெக்ட் இருக்குது. கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு கேஸ் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டி எடுத்து அந்த நிறைய விஷயங்கள் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அந்த சாறை மட்டும் தனியாக எடுத்து நீங்கள் குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக இதில் ஒரே நாளில் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நெஞ்சு சளியாக இருந்தாலும் கண்டிப்பாக அது ஒரே நாளில் க்யூர் ஆகிடும். சில பேருடைய உடம்புகள் ஏற்றுக்காது. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 2 முறை ட்ரை பண்ணலாம், ஒரு 3 முறை ட்ரை பண்ணலாம். ஆனால் 3 முறை ட்ரை பண்ணுறதுக்குள்ளே இவங்களுடைய இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக குணமாயிடும் அப்படின்றத நாங்கள் ஒரு சேலஞ்சாகவே நாங்கள் சொல்கிறோம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக எங்கள் இயற்கை மருந்து யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.